விஜய் மொழி அவருடைய மிகப்பெரிய எழுத்தாளர். அவருடைய தாய் தந்தையை அவர் திருமணம் செய்யாமல் தாய் தந்தையை அப்படி போல கண்ணே போல பார்த்தார். அவர் என்னுடைய இனிய நண்பர். அவரை இந்த நம்மளுடைய பணியில சேர்த்துக் கொள்ள வேண்டும். அவருடைய பேர் செய்யணும். அவர் மிக எழுத்தாளராக இருப்பதனால பாடல்கள் கொடுத்ததுனால வெளியிட்டாங்க. எந்த வழியாக அவர் பாராட்டு ஒரு பாராட்டு நிகழ்ச்சி மெயினா நம்ம இதை ஒவ்வொரு விழாவாக அமைச்சு பாருங்க